உங்கள் ஷார்ட் ஃபிலிமுக்கும் ஃப்ரீயாக ஃபாலி சவுண்ட் பண்ணணுமா? வீடியோ சேவ் பண்ணிட்டு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டுடியோவில் ரீக்ரியேட் பண்ணுற சவுண்டு தான் ஃபாலி சவுண்டு. இதுலேயே 2 டைப்ஸ் இருக்குது. ஒன்று லைவ், இன்னொன்று லைன். வீடியோவை பார்த்து அந்த சவுண்டை ரீக்ரியேட் பண்ணால் அது லைவ். ஆனால் எல்லா சவுண்டையுமே ரீக்ரியேட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. ஆல்ரெடி அவங்ககிட்டயே நிறைய சவுண்ட் ஸ்டாக்ஸ் இருக்கும். அதுக்கு பேர் தான் லைன் சவுண்டு. ஃப்ரீயாக ஃபாலி சவுண்ட் பண்ணுறது எப்படின்னு டீட்டெயிலாக ஒரு பிடிஎஃப்ல போட்டு வச்சிருக்கேன். அது வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணிட்டு பிடிஎஃப்னு கமெண்ட் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன்.